போயிட்டே ஒரு வருஷம் விடுறோம். இந்த ஒரு பாலம் பைபாஸ், அடுத்த பாலம் இறங்கு, லெஃப்ட் ஒன்று போவோம், திருப்பி ரைட்டு ஒரு பாலத்துக்கு போகிற மாதிரியே இருக்கும். அதில் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அவ்வளோ சரி ரோடு தான். பார்த்து போ, எதனா கூப்பிடு. அடுத்த வருஷம் வரேன். சரிங்க, அடுத்த ஒரு வருஷம் ஆகிடுங்க. ஒரு வருஷம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா தான். சரி சரிங்கம்மா. பேருக்கா? தமிழ். தமிழ் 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 மணி. தெரியுதாண்ணா? தெரியுங்க. அப்படியா? ரோட்டு வரமா கரும்பு ஜூஸ் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். சர்பத்து கடை போட்டிருக்கேன். என் கடையெல்லாம் காட்டு பாப்பியா? இந்த பூங்காவனத்தை காட்டு. இது என்னோட கடை. இது என்னோட கடை. வேளாங்கண்ணி போகலாம். ஒரே ரோடு தான் வேளாங்கண்ணி. ஒரே ரோடு. வேளாங்கண்ணி போயிட்டு இருக்கும்போது ஒரு அண்ணாவை மீட் பண்ணோம். அந்த அண்ணா நேச்சருக்காக சூப்பராக நிறைய விஷயங்கள் சொன்னார். நான் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா நான் மக்களுக்காக? பூமிங்கிறது நம்ம ஒருத்தனோட தாய் மாதிரி. அது நம்ம அம்மா அப்பா வந்து எவ்வளோ வந்து ஒரு பொறுப்பாக பார்த்துப்போமோ அதேமாதிரி பூமி தாயை நம்ம வந்து பொறுப்பாக பார்த்துக்கிட்டு நம்முடைய தலைமுறைகளுக்கு பூமியிலேருந்து நமக்கு என்னென்ன கிடைச்சதோ அதேமாரி அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம தலைமுறைகளுக்கு கிடைக்கணும். அதுக்கு வந்து நம்ம பூமியை வந்து பத்திரமா பாதுகாத்து அடுத்த தலைமுறைகள்கிட்ட ஒப்படைக்கணும். அதுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். குப்பை போடுறது, பிளாஸ்டிக்கை வந்து நம்ம தவிர்க்கிறது, எல்லாத்தையும் வந்து நம்ம நடைமுறைப்படுத்தணும். குப்பை வந்து போடுறது வந்து நமக்கு நேராக வேறு யாரும் போட்டாங்கன்னா கூட போடக்கூடாதுன்னு சொல்லணும். பிளாஸ்டிக் பயன்பாடு வந்து குறைக்கணும். ஒரே தெரியாக வந்து நம்ம முடிச்சிட முடியாது எல்லாத்தையும். பிளாஸ்டிக் பயன்பாடு நமக்கு கொஞ்சமாக தான் குறைய முடியும். அதுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி. பிளாஸ்டிக்கை பயன்படுத்தணும் அப்படின்னா கொண்ட குப்பை தொட்டியில் போடுறது, மக்கும் பொருள் மக்காத பொருள்னால் கவர்மெண்ட் நிறைய செய்கிறாங்க. அதுக்கு நம்மளுடைய முழு ஒத்துழைப்பு வளைக்கணும். இயற்கை இதையே நம்ம வணங்கணும். மக்கள் கையில் தான் இருக்குது எல்லாமே. ஆனால் ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி. காய்ஸ், நம்ம வேளாங்கண்ணி வந்தாச்சு. ஸோ அப்படியே போய் சுற்றி பார்த்துட்டு பீச்சில் போய் கொஞ்சம் ஆட்டம் போட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. ஏன்னா இன்றைக்கி 4 மணிக்கெலாம் வந்தாச்சு ஸ்டேக்கு. அதனால் போய் பார்த்துட்டு வரலாம் கைஸ். இது சர்ச்சோட பேக் சைடுன்னு சொன்னாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கு போய் பார்க்கலாம்.
நடைபெறும்படி மன்றாடுவோமாக. இறைவா முழுமனத்துடன் தாழ்பணிந்திருக்கும் குடும்பத்தை கண்ணோக்கியர்களும் எப்பொழுதும் கண்ணியான புனித மரியாவின் பரிந்துரையால் பகைவிடலின் தாக்குதலோடு கருணை தரலும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக முன்வந்தாடுகிறோம். கைஸ் நம்ம வேளாங்கண்ணியில் வந்து இங்கே தான் ரூம் எடுத்திருந்தோம் கைஸ். இங்கே ரூமுக்கு வந்து 300 ரூபா. ஸோ பரவாயில்ல இங்கேயே எடுத்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்தது சேஃபாக போச்சு. ஏன்னா நம்ம இங்கே எங்கேயாவது டென்ட் அடிச்சிடலான்னு தான் வந்தோம். டென்ட்டு நைட்டு அடிக்க முடியல, சரியான காற்று. சரி ரூம் எடுத்துக்கலான்னு சொல்லி ரூம் எடுத்தாச்சு. ஸோ காலையில் கிளம்பும்போது பார்க்குறேன் நல்ல மழை கைஸ், நல்ல மழை. ரூம் எடுத்தது நல்லதாக போச்சு. ஸோ மழை நின்னதுக்கப்புறம் தான் பார்க்கணும் எத்தனை மணிக்கு நிற்கும்னு தெரியல. 24 ஹவர்ஸ் இருக்குது டைமு. ஸோ நேற்று சாயங்காலம் ஒரு 3:15 எடுத்தோம். ஸோ இன்றைக்கி ஒரு 3:15 வரைக்கும் இருக்குது டைமு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், மழை எப்போ நிற்குதோ அப்போ கிளம்பலாம் கைஸ். நல்லா பண்ணுங்க. சரி தேங்க்ஸ். ஓகே சரி பை. நம்ம நாகூர்லேருந்து வந்துட்டு இருக்கும்போது அவர் அண்ணன் திடீர்னு காரில் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. என்னடா பார்த்தா அவர் எல்லா சைக்கிளிஸ்ட்டுமே ஃபாலோ பண்ணுவாராம். ஸோ அப்படி ஃபாலோ பண்ணி இருக்கனால டெய்லி யாராவது பார்த்தா நிறுத்தி பேசிடுவேன், அதனால தான் உங்களே நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி பேசினார். பேசிட்டு நம்ம கிளம்பிட்டோம் கைஸ். கைஸ் நாகூர் தர்காவிலேருந்து கிளம்பி வந்துட்டோம். இங்கேருந்து பாண்டிச்சேரி ரோடு, பாண்டிச்சேரி வந்து 143 கிலோமீட்ரு, திருநள்ளாறு 11, காரைக்கால் 7. இன்றைக்கி மேபி நம்ம இந்த ஏரியாவுக்குள்ளே எங்கேயாவது தான் இருக்கணும் ஸ்டே. ஸோ எங்கே கிடைக்க போகுதுன்னு தெரியல. போய்ட்டுருங்கம்மா, போய்ட்டுருங்க. கைஸ் அப்படி திருநள்ளாறு கோயிலுக்கு வந்துட்டு கோயிலேருந்து கிளம்பியாச்சு. இப்போது நேராக வந்து நீலமேகம் அவங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க கூட போயிட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு அங்கே ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு பாண்டி போயிடலாம் அப்படின்ட்டு. பாண்டி வரைக்கும் போக முடியுமான்னு தெரியல, கிலோமீட்டர் கூட இருக்கனால எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் போகலாம் அப்படின்ட்டு கிளம்பி வச்சுருக்கேன்.